Ladies தான் மேக்ஸிமம் 80% எல்லாமே லேடிஸ் பண்றாங்க இங்க மேனுஃபேக்சரிங். இது யூஸ் லேடிஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஆனா இந்த ப்ரொடக்ஷன்ல 80% லேடிஸ் தான் வர்க் பண்ணிருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் இதுல பெட்ரோல். ஆமா இது வந்து டீசல் இருக்கு. டீசல் 9 HP. ஓ இது கொஞ்சம் பெருசா இருக்கு. வலியது வந்து பேசிக் பிரைஸ் 58 பிளஸ் டாக்ஸ். டீசல் வந்து பேசிக் வந்து 58 பிளஸ் டாக்ஸ். ஆமா. டீசலை பொறுத்தவரையில 3 சான்ஸ் இருக்கு. 173 இன்ஜின் ஃபிட்டட் வீடர் கொடுக்கலாம், 178 இன்ஜின் ஃபிட்டட் வீடர் கொடுக்கலாம், 189 இன்ஜின் ஃபிட்டட் வீடர்ஸ் கொடுக்கலாம். அதாவது പല തരത്തിലുള്ള പവർ വീഡേഴ്സ് നമ്മൾ കണ്ടിട്ടുണ്ട്. എന്നാൽ സ്കൂട്ടർ പോലൊരു പവർ വീഡർ നമ്മൾ ഇന്ത്യയിൽ തന്നെ ആദ്യമായിട്ടാണ് കാണുന്നത്. മാഡം ഉங்க പേര് என்ன? ராணி. இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன சார்? இதோட சார் இது வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்தே ஓட்டிக்கலாம். வீடர்ல வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து ஓட்டுற வீடர் நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவில முதல் முறையா ஃபர்ஸ்ட் டைம் இவரான செய்தேக்குதான்னு പറയുന്നത്. ஆமா இது லேடிஸ் தான் மேக்ஸிமம் 80% எல்லாமே லேடிஸ் பண்றாங்க இங்க மேனுஃபேக்சரிங். இது யூஸ் லேடிஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஆனா இந்த ப்ரொடக்ஷன்ல 80% லேடிஸ் தான் வர்க் பண்ணிருக்காங்க. அவங்க ஓட்டுறதும் லேடிஸும் ஓட்டிக்கலாம். எல்லா வேலையும் செஞ்சுக்க முடியும். வீடர்ல செய்யற எல்லா வேலையுமே நம்ம இதுல உட்கார்ந்தே எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். ஆமா இதோட ப்ரொடக்ஷன்ல பாத்தீங்கன்னா இதோட 80% வேலையை லேடிஸ் தான் செய்றாங்க. ஆமா സ്ത്രീകളാൽ നിർമ്മിക്കപ്പെട്ട ഒരു സംഭവമാണ്. ഇത് ബൈക്ക് ഓടിക്കുന്ന പോലെ ഓടിച്ചുകൊണ്ട് പോയിട്ട് ഇത് ചെയ്യാൻ പറ്റും. ഒരു വീഡർ ചെയ്യുന്ന പോലെ. இல்ல அட்டாச்மென்ட் எங்க ஃபிக்ஸ் பண்ணலாம் சார்? அட்டாச்மென்ட் பின்னாடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டயரை கட்டிட்டு பிளேட் செட் போட்டுட்டு எல்லா வேலையும் டயர் கட்டிட்டு பிளேட் செட் ஃபிக்ஸ் போட்டுக்கணும். இதுல இந்த நம்ம அட்டாச்மென்ட்ஸ் எல்லாம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ராலி வேணா ட்ராலி போட்டுக்கலாம். என்ன அட்டாச்மென்ட் வேணாலும் இதுல மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் பெட்ரோல். ஆமா இது வந்து டீசல் இருக்கு. டீசல் 9 HP. ஓ இது கொஞ்சம் பெருசா இருக்கு. வலியது. ஓகே அதோட அட்டாச்மென்ட் தான தாடி இருக்கு. இதுல வந்து இதனுடைய பிளேடு, அது அதனுடைய பிளேடு. இதுலயும் பின்னாடி என்ன வேணாலும் மாட்டிக்கலாம். ட்ராலி வேணாலும் மாட்டிக்கலாம். ஆமா எது வேணாலும் மாட்டிக்கலாம். ரிட்ஜர், மல்ச்சிங் மிஷின் எது வேணா இதுல போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ഇത് ഒരുമാതിരി ഓട്ടോ ഓടിക്കുന്ന ലാഘവത്തിൽ ഓടിച്ചോണ്ട് പോവാ. ചെറിയ വണ്ടി ഓടിക്കുന്ന പോലെ. ரொம்ப எஃபர்ட் இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கியர் எதுவும் இல்லை. ஆக்சிலேட்டர் கியர் உண்டு. ஓகே அது ஃபர்ஸ்ட் கியர், நியூட்ரல், செகண்ட் கியர், அப்புறம் ரிவர்ஸ் எல்லாமே உண்டு. எல்லாமே இருக்குது. எல்லாமே உண்டு. இப்போ இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன வரும் சார்? ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 48 பிளஸ் டாக்ஸ் வரும். 48ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆமா 48 பிளஸ் டாக்ஸ் பெட்ரோல் வண்டி. ஆமா இது வந்து பேசிக் பிரைஸ் 58 பிளஸ் டாக்ஸ். டீசல் வந்து பேசிக் வந்து 58 பிளஸ் டாக்ஸ். ஆமா பேசிக் மாடல் 58 பிளஸ் டாக்ஸ் வருது. ஆமா இது வந்து பெட்ரோல் மாடல். இது எல்லாமே ஒரே மாடல் தானே சார்? இதெல்லாமே வந்து பெட்ரோல் மாடல். பெட்ரோல் 170 இன்ஜின் ஃபிட்டட். எல்லாமே ஒரே இன்ஜின் தானே இருக்கு? ஆமா இது எல்லாமே ஒரே இன்ஜின் தான். 170 இன்ஜின் ஃபிட்டட் வீடர்ஸ். இதுல வந்து 3 சான்ஸ் இருக்கு. டீசலை பொறுத்தவரையில 3 சான்ஸ் இருக்கு. 173 இன்ஜின் ஃபிட்டட் வீடர் கொடுக்கலாம், 178 இன்ஜின் ஃபிட்டட் வீடர் கொடுக்கலாம், 189 இன்ஜின் ஃபிட்டட் வீடர்ஸ் கொடுக்கலாம். அதாவது 6 HP, 7 HP, 9 HP. இதுல வந்து அந்த வீடர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். டீசல் பொறுத்தவரையில பெட்ரோல்லயும் 9 HP இருக்கு. அது அந்த வீடரும் அந்த மாதிரி இன்ஜினும் கொடுக்கலாம். ஓகே இது ரோட்டில் ஓட்டிட்டு போறதுக்கு ஏதாவது லைசென்ஸ் தேவை அந்த மாதிரி பிரச்சனை? இது ரோட்ல உபயோக கூடாது. ரோட்ல ஓடுறதுக்கு இல்ல. இது அக்ரிகல்ச்சர் பர்பஸ் மட்டும் தான். அக்ரி பர்பஸ் மட்டும் தான் இது. ஓகே ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை. ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் தேவையில்லை. அக்ரி பர்பஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை. ரோட்ல ஓட்டக்கூடாது. ஃபீல்டில் மட்டும்தான் ஓட்டணும். ஆமா சூப்பரா இருக்குது. இதோட அட்டாச்மெண்ட்ஸ் தானே சார் இது? ஆமா இதுதான். இந்த பிளேட் செட்டு தான் நம்ம பின்னாடி இந்த டயர் கட்டிட்டு அந்த பிளேட் செட்டு போட்டுட்டு தான் ஓட்டணும். ஓகே